அண்மை செய்தி. யுபிஎஸ்சி தேர்வில் தேசிய அளவில் 23வது இடத்தை பிடித்து சாதனை படைத்துள்ள சிவச்சந்திரனுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஆடிட்டர் பாலச்சந்தர் கிருஷ்ணவேணி அவர்களின் புதல்வர் தமிழகத்தைச் சேர்ந்த சிவச்சந்திரன் யுபிஎஸ்சி தேர்வில் சாதனை படைத்துள்ளார். சிவச்சந்திரன் யுபிஎஸ்சி தேர்வில் தேசிய அளவில் 23வது இடத்தை பிடித்து சாதனை படைத்துள்ளார் என்ற செய்தி மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி தெரிவித்துள்ளார். சிவச்சந்திரன் அவர்களுக்கும் அவர் தம் பெற்றோருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி தெரிவித்துள்ளார். தனது தனிப்பட்ட கடின உழைப்பின் காரணமாக இந்த சாதனையை புரிந்துள்ள சிவச்சந்திரன் சாதனைகள் பல புரிய வாழ்த்துகிறேன் என்றும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி தெரிவித்துள்ளார். இனிவரும் காலங்களிலும் அவர் தம் துறைகளில் வெகு சிறப்பாக செயலாற்றி சாதனைகள் பல புரிய எனது மனமார்ந்த வாழ்த்துகள் என்று அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி தெரிவித்துள்ளார். யுபிஎஸ்சி தேர்வில் தேசிய அளவில் 23வது இடத்தை பிடித்து சாதனை படைத்துள்ள சிவச்சந்திரனுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஆடிட்டர் பாலச்சந்தர் கிருஷ்ணவேணி அவர்களின் புதல்வர் தமிழகத்தைச் சேர்ந்த சிவச்சந்திரன் யுபிஎஸ்சி தேர்வில் சாதனை படைத்துள்ளார். சிவச்சந்திரன் யுபிஎஸ்சி தேர்வில் தேசிய அளவில் 23வது இடத்தை பிடித்து சாதனை படைத்துள்ளார் என்ற செய்தி மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி தெரிவித்துள்ளார். சிவச்சந்திரன் அவர்களுக்கும் அவர் தம் பெற்றோருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி தெரிவித்துள்ளார். தனது தனிப்பட்ட கடின உழைப்பின் காரணமாக இந்த சாதனையை புரிந்துள்ள சிவச்சந்திரன் சாதனைகள் பல புரிய வாழ்த்துகிறேன் என்றும் அதிமுக பொதுச் செயலாளர் தெரிவித்துள்ளார். இனிவரும் காலங்களிலும் அவர் தம் துறைகளில் வெகு சிறப்பாக செயலாற்றி சாதனைகள் பல புரிய எனது மனமார்ந்த வாழ்த்துகள் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி தெரிவித்துள்ளார். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.